Hello friends, welcome to Jobika's Diary. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல சிக்கன் டிக்கா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு அந்த ஃப்ளோ கிடைக்கும். நம்ம சிக்கன் டிக்கா பண்றதுக்கு நான் ஒரு பேஸ்ட் ரெடி பண்றேன். அதுக்காக நீங்க நல்லெண்ணெய் 2 டீஸ்பூன் ஒரு பேன்ல ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் கடலை மாவு இருக்கு இல்லையா, அது 1 டேபிள்ஸ்பூன் உள்ள ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இதுக்குள்ளே உங்ககிட்ட கியூமின் பவுடர் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கியூமின் ஒரு 1/4 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி இந்த பேஸ்ட்டை எடுத்து வச்சுப்போம். நம்ம இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான். இப்போ தயிர் ஒரு 1/2 கப் எடுத்துக்கலாம். ஒரு திக் கர்டாக இருந்தால் இன்னும் கூட கொஞ்சம் நல்லா பெட்டராக இருக்கும், அந்த வாட்டர் கன்சிஸ்டன்சி இல்லாமல். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம என்னென்ன மசாலாஸ் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கொத்தமல்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன். சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன். நம்ம கடலை மாவுக்கு போட்டிருக்கோம், ஸோ மொத்தமாக ஒரு 1/2 டீஸ்பூன் நம்மளுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். மிளகாய்த்தூள் 1/4 டீஸ்பூன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. கறி மசாலா பவுடர் 1/2 டீஸ்பூன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன். சால்ட் நம்மளுக்கு தேவையான அளவு. அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, கடலை மாவு வச்சு, அதை நம்ம உள்ளே ஆட் பண்ணணும். இதுதான் இந்த சிக்கன் டிக்காவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ரியல் ஃப்ளேவர், ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ஃப்ளேவர் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இதை மறக்காமல் ஆட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ஒரு ஃப்ளேவர். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கர்ட் எவ்வளோ திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு திக் கன்சிஸ்டன்சியில் இந்த பேஸ்ட் கிடைக்கும். பெப்பர் ஒரு 1/4 டீஸ்பூன். அட்லீஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவராவது இதை ரெஃப்ரிஜரேட் பண்ணிக்கணும் நம்ம, இதை மேக்னேட் பண்ணதுக்கப்புறம். சிக்கன் இன்றைக்கி நான் 300 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் பீசஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் கட் பண்ணி உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நல்ல எக்ஸ்ட்ரா ஒரு கிக்கான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதே இந்த ஆனியன்லேயும் இந்த கேப்சிகம்லேயும் தான் இருக்குது. ஸோ அந்த ஆனியன் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகமும் நான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. நான் க்ரீன் கேப்சிகம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட இன்னும் எல்லோ ரெட் இருந்தால் கூட இன்னும் சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் 1/2 அன் ஹவர், பட் உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 ஹார்ஸ் வரையும் நல்லா இதில் சோக் பண்ண விடுங்க இந்த மசாலாஸில். கசூரி மேத்தி, ட்ரைட் கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, அதை நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விடுங்க. கசூரி மேத்தி, அதுக்கப்புறம் நம்ம இனிஷியலாக கடலை மாவு வச்சு ஒரு பேஸ்ட்டு பண்ணோம் இல்லையா, ஸோ இது ரெண்டையும் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். புளிப்புக்காக நான் ஒரு 1/4 லெமன் இப்போ நான் ஸ்குவீஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நம்ம கம்ப்ளீட்டாக இதுக்குள்ளே ஆட் பண்ணக்கூடிய எல்லா மசாலாஸையும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. நான் சோக் பண்ணிட்டேன். நான் ஒரு 2 ஹார்ஸ் சோக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வாங்க எப்படி கிரில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட கிரில் பேன் இருந்தால் சூப்பர். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் தோசைக்கல்லில் கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம், நல்லா குக் ஆகிடும். லைட்டாக மட்டும் ஆயில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு இந்த ஸ்கியூவர்ஸ் நான் வைக்கிறேன். நம்ம இன்னொரு சைடு அப்படியே ஃப்ளிப் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் டிக்கா பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஆயில் அதிகமாக ஆட் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம பேனில் மட்டும் க்ரீஸ் பண்ணாவே போதும், அப்படியே குக் ஆகிடும். இதை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் டிக்கா. $300 கிராம்க்கு எனக்கு ஒரு 9 ஸ்கியூவர்ஸ் ஆட்டம் எனக்கு இன்னைக்கு கிடச்சிது. அடுத்த ஒரு மெயினான இம்பார்ட்டண்டான விஷயம் பார்க்கலாம். சார்கோல் இருக்கு இல்லையா, அதை நல்லா பர்ன் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கூட ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஃபீல் கிடைக்கும்.
ஸோ அதை ஒரு கப்பில் வச்சு நம்ம இந்த சிக்கன் டிக்கா வச்சு உள்ளே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, ஒரு 1 மினிட் மட்டும் விடுங்க, அவ்வளோதான். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்மளோட எம்மியான சிக்கன் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஜோபிகாஸ் டைரி. பை, டேக் கேர்.